அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து நாங்கள் சொல்கிற ஸ்டோரிஸ் வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்றைக்கி என்ன கதைங்கிறது பார்ப்போமா? ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருக்கார். அவருக்கு வந்து 10 குழந்தைங்க இருக்காங்க. 4 பசங்க 5 பொண்ணுங்க இருக்காங்க. ஓகேவா? 4 பசங்க 6 பொண்ணுங்க இருக்காங்க. தேங்க்யூ அதித்தி. அவங்க எல்லாருக்கும் வந்து பக்கத்து நாட்டு ராஜாக்கிட்ட இருந்து ஒரு அழைப்புதல் வருது. எங்கள் நாட்டுக்கு வாங்க, விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அடுத்த நாள் வந்து அந்த விருந்துக்கு போகிறக்கா எல்லாம் தயாராகி அவங்களோட ராஜாவோட குதிரை வண்டியில் போகிறாங்க. குதிரை வண்டி வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமில்ல, 4 சக்கரம் வச்சுருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக வந்து மேலையெல்லாம் மூடாக்கு போட்டிருக்கும், கண்ணாடியில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வண்டி. அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வண்டியில் வந்து ராஜா, ராணி, அந்த 10 குழந்தைங்க, அப்புறம் வந்து குதிரை ஓட்டுறவங்க எல்லோரும் அடுத்த நாள் கிளம்பி அந்த நாட்டுக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கிற வழியில் வந்து ஒரு கொஞ்சம் காடு, நாடை விட்டு கொஞ்சம் வெளியில் போனோடனே ஒரு காட்டுக்குள்ளே போய் அப்புறம் தான் வந்து அடுத்த நாட்டுக்கு போகணும். அதுதான் வந்து ரூட்டு. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி நல்ல ரோடெலாம் இருக்காது, கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கும், ஒரு அளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அப்படி போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் காட்டுக்குள்ளே போகும்போது வந்து பின்னாடி வந்து என்னமோ சவுண்டு கேட்குதுன்னு திரும்பி பார்க்குறாங்க. 10 பேர்த்தில் 2 பேர் மட்டும், கடைசியில் வந்துருக்க 2 பேர் மட்டும் திரும்பி பார்க்குறாங்க. 4 நரி வந்து துரத்திட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நரி துரத்தும் எல்லாம் ரொம்ப கத்துறாங்க. இவங்க கத்துறதை பார்த்து ராஜா வந்து என்ன சொல்கிறாரு, இது பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுறீங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் சமாதானப்படுத்தவே முடியல. அப்புறம் அந்த முன்னாடி ஒரு ஜன்னலை நீக்கி முன்னாடி குதிரை ஓட்டிகிட்டு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் வண்டி வேகமாக ஓட்டுங்க, குழந்தைங்களாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து குதிரை வண்டியை வேகமாக ஓட்டுறாரு. அப்புறம் அந்த வண்டி வந்து தடன்னு வேகமாக அந்த கல்லெல்லாம் இருக்கிற ரோட்டில் வந்து அப்படியே போகுது. போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு, கடக்குன்னு ஆடும்போது வந்து அதில் வந்து ஒரு வீல் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி வண்டி வந்து இப்படி ரொம்ப கடமுடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. திரும்பி பார்க்குறாரு, வண்டி வந்து இப்படி சைடில் ஆடும்போது வீல் வந்து கடமுடன்னு ஆடிட்டுருக்கு. இதுக்கு மேலே வேகமாக ஓட்டணும்னா நம்ம வந்து வண்டி வீல் உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன 4-5 வீடுங்களாம் இருக்குது. அங்கே வந்து இந்த வண்டியெல்லாம் சரி பண்ணுற ஒரு இடமா இருக்குது, அந்த ஒரு பற்றா மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே போய் அதை பார்த்தோன்னே சரி நல்ல நேரம் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க. அப்போ வந்து நரியெல்லாம் அப்புறம் திருப்பி ஓடிடுச்சு, அது வந்து பின்னாடி வரல. அப்புறம் இது தேவையில்லாமல் ஃபாஸ்ட்டாக வந்ததுனால வீல் வந்து லூஸ் ஆகி போச்சு. அப்போ வந்து அந்த பட்டறையில் இருக்கிறவங்களாம் வந்து அந்த வீலை வந்து சரி பண்ணி விட்டுறாங்க. அது பக்கத்துலேயே வந்து ஒரு பழக்கடை மாதிரி வச்சுருக்காங்க. அந்த காட்டில் விளையிற பழங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல போட்டு வச்சுருக்குறாங்க, ஒரு கடையில் வந்து பரப்பி வச்சுருக்குறாங்க. இந்த குட்டீஸ்க்கெலாம் வந்து அதை பார்த்தோன்னே எனக்கு பசிக்குது, எங்களுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்றதுக்காக ஆசைப்பட்றாங்க. அவங்க அப்பா சொல்கிறாங்க, ராஜா சொல்கிறாரு, அங்கே தான் நம்ம விருந்துக்கு தானே போகிறோம், இதெல்லாம் சாப்பிட்டு போயிட்டு அப்புறம் வயிறு ஃபுல்லாகி போயிடும், அப்புறம் நம்ம போய் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எங்களுக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. சரி ஓகே போய் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி நல்லா வயிறுனமாக எல்லோரும் சாப்பிட்டாங்க. சரி வாங்க, அதுக்குள்ளே வண்டியும் சரியாயிடுச்சு. அப்புறம் திருப்பி வண்டியில் கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. அப்புறம் அங்கே போய் பார்த்தா ஃபுல்லாக பெரிய டேபிள், இங்கேருந்து நம்ம வீட்டில் 4 பேர் உட்கார மாதிரி டேபிள், அங்கெல்லாம் வந்து ஒரு 20 பேர் உட்கார அளவுக்கு பெரிய டேபிள் போட்டிருக்காங்க. அதில் வந்து அவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குது, எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. இப்போ சாப்பிட்றத விட அந்த காலத்தில் ரொம்ப சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஃபுட்டெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்த உடனே வந்து போய் சாப்பிட்லாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வயிறு வந்து ஃபுல்லாக இருக்குது எல்லாத்துக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது, வயிறு ஃபுல்லாக இருக்குது, ஆனால் இதெல்லாம் பார்த்தா சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஒரு பையன் மட்டும் நல்லா படிக்கிற பையன், அவன் என்ன சொல்கிறான், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு சொல்கிறான். எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க, என்னடா சொல்கிற, திடீர்னு என்னமோ சொல்கிற அப்படின்னு. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னா என்னென்னா, நம்ம உடம்புக்கு வந்து மருந்தே வேண்டியது இல்லையா. எப்போ வேண்டியது இல்லைன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகி டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து அடுத்த வேலை சாப்பிட்டோம்னா தான் நம்ம உடம்புக்கு மருந்தே வேண்டியதில்லை. நம்ம அப்படி பசியே இல்லாமல் வந்து வயிற்றுக்கு போட்டு சாப்பிட்டு நிரப்பினோம்னா அப்புறம் அது நோய் வந்துடும் அப்படின்னு சொன்னான். அப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பிட வேண்டாம் இல்லைன்னா கொஞ்சம் நேரம் நம்ம போய் இங்கே வந்து அந்த புது ராஜாவோட பேலஸில் எங்கே விளையாடுறதுக்குலாம் இடம் இருந்துச்சுன்னா போய் எல்லாம் விளையாண்டுட்டு அப்புறமா பசி எடுத்ததுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு எல்லோரும் வந்து போய் ரொம்ப விளையாட போயிட்டாங்க. அப்புறம் வந்து விளையாட முடிச்சுட்டு வந்து நல்லா சாப்பிட்டு, அப்போ கூட வந்து ஃபுல்லாக சாப்பிடல, ரொம்ப வயிறு மட்டும் சாப்பிடாமல் ஒரு 1/2 வயிறு சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கிளம்பி அவங்க ஊருக்கே வந்துடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிச்சிருந்துன்னா நம்ம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? தேங்க்யூ கைஸ், பை பாய்.